கிறிஸ்துவில் எனதர்மை சகோதர சகோதரிகளே, தூய சவேரியாரின் பக்தர்களே, இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பானது, நாம் சிந்திக்க வேண்டிய தலைப்பானது, தூய சவேரியாரை போல ஆண்டவரின் மீது நம்பிக்கை கொண்டு தொலைந்து போன ஆன்மாக்களை தேட நாம் முயற்சிப்போம் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டுள்ளோம். இந்த தலைப்பிலே ஒரே ஒரு வார்த்தை மட்டும், அதாவது 2 வார்த்தைகள், தொலைந்து போன ஆடு, இந்த 2 வார்த்தைகளை மட்டும் சிந்திக்க நான் உங்களை அழைக்கின்றேன். இந்த உலகத்திலே தொலைந்து போன ஆடுகள் யார்? நாமெல்லாம் தொலைந்து போன ஆடா அல்லது மந்தையில் உள்ள ஆடா என்பதை பற்றி சிந்திப்போம். இந்த சிந்தனையை உங்களுக்கு எடுத்துக்கூற ஒரு எடுத்துக்காட்டை, ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் நடந்த ஒரு எடுத்துக்காட்டை உங்கள் முன்பாக வைக்கின்றேன். அதாவது கிறிஸ்துவ குடும்பம், ஒரு பக்தியில் வளர்ந்த ஒரு குடும்பம், தினமும் ஜெபம் செய்கின்ற குடும்பம். சிறு பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது அவர்கள் குழந்தைகள், ஒரு பையன் ஒரு பொண்ணு, சிறு குழந்தைகளாக இருக்கின்ற பொழுது அவர்களுடைய பெற்றோர்களுடன் இணைந்து குடும்ப ஜெபம் செய்கின்ற ஒரு குடும்பம். அந்த பிள்ளைகள் வளர்கின்ற பொழுது அவர்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய அவர்களுடைய பெற்றோர்கள் முனைப்பாக இருக்கின்றார்கள். அவ்வாறு முனைப்பாக இருக்கின்ற பொழுது சிறிது சிறிதாக அவர்களுடைய ஆன்மீக வளர்ச்சி, அதாவது ஜெப வாழ்க்கையை அவர்கள், இந்த குழந்தைகள் விட்டு விடுவதை அவர்கள் கவனிக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் எண்ணுவது என்னவென்றால், பிள்ளைகள் தானே, வளர்ந்தால் சரியாகி விடுவார்கள் என்று சொல்லி வளர்க்கின்றார்கள். சிறு காலம் செல்கின்றது, பிள்ளைகள் காலேஜ் படிப்பை தொடர்ந்து படிக்கின்றார்கள். அப்பொழுது அவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே உள்ள அந்த உறவானது, அதிலே ஒரு விரிசல் வருகின்றது. அதாவது பிள்ளைகளின் எதிர்பார்ப்புகளை பெற்றோர்களால் சந்திக்க முடியவில்லை, அதாவது அவர்களால் பூர்த்தி செய்ய முடியவில்லை. இப்பேற்பட்ட ஒரு காலகட்டத்திலே அவர்களால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவர்கள் எடுத்து கூறி பார்க்கின்றார்கள், அப்பா இது செய்கிறது தப்பு, நீ இப்படி உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட ராத்திரி சேர்ந்து சுற்றுறது தப்பு, இது தவறான செயல்களை செய்வது தப்பு என்று சொல்லி பார்க்கின்றார்கள். ஆனால் அதை கேட்கின்ற மனநிலை அவர்களுக்கு இல்லை, அந்த பையனுக்கு இல்லை. இந்த பெண்ணை பார்த்தால் அவள் அந்த சிறுமி தினமும் இரவு யாருடனோ சேட் செய்கிறார்கள், மொபைலில் இருக்கின்றார்கள், படிப்பதற்கான ஆர்வம் இல்லை. இப்பேற்பட்ட ஒரு மனநிலையிலே இந்த கிறிஸ்தவ குடும்பம் மட்டுமே, இந்த பெற்றோர்கள் மட்டுமே ஜெபம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாளடைவில் அவர்களுக்கும் மனசோர்வு வருகின்றது. அவர்கள் செய்கின்ற ஜெபங்களும் கூட, அதையும் கூட விட்டு விடுகிறார்கள். ஏனென்றால் பெற்றோர்களுக்குள்ளேயே, அந்த பெற்றோர்களுக்குள்ளே, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு விரிசல் வருகின்றது. அவர்கள் மீது ஒருவர் நம்பிக்கை இல்லை, சண்டை சச்சரவு வருகின்றது, குடும்பத்திலே அமைதி இல்லை. இப்பேற்பட்ட குடும்பங்கள் பல நமது கிறிஸ்தவ சமுதாயத்திலே உள்ள நண்பார்ந்தவர்களே. தினமும் நான் கோவிலுக்கு வருவோம், ஜெபம் செய்வோம், இருந்தாலும் இப்பேற்பட்ட பிரச்சனைகள் நிறைய உள்ளன. அனைவரும் கேட்கின்ற கேள்வி என்னவென்றால், என்ன சொல்யூஷன், என்ன ஒரு தீர்வு, யாரு கொடுப்பா? ஃபாதர்ஸ் கொடுப்பாங்களா, திரு அவை கொடுக்குமா, சமுதாயம் கொடுக்குமா என்று தேடுகின்ற ஒரு மனநிலை வந்து விட்டது அன்பார்ந்தவர்களே. அந்த குடும்பத்தை தொடர்ந்து சொல்ல விரும்புகின்றேன். அப்பொழுது ஒரு நாள் இவ்வாறு நடக்கின்றது. அதாவது அந்த பையன் ட்ரக்ஸ் விற்கின்ற பொழுது மாட்டிக்கொண்டு சிறைச்சாலையில் இருக்கின்றான், கெட்ட நண்பர்களுடன் சேர்ந்து. அந்த பையனை மீட்டெடுக்க தந்தையும் தாயும் விரைந்து செல்கின்றார்கள். விரைந்து சென்று விட்டு வருகின்ற பொழுது வீட்டிலே அந்த மகள் சூசைடு, அதாவது தனது வாழ்க்கையை அழித்து விடுகின்றார். அப்பொழுதுதான் இவர்களுக்கு தோன்றுகின்றது, அவர்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது என்பதை அறிவதற்கு கூட நமக்கு நேரம் இல்லையே. அவ்வாறு அறிந்திருந்தால் இருவருடைய வாழ்க்கையும் நாம் காப்பாற்றியிருக்கலாமே என்ற ஒரு கேள்வி அவர்களுடன் எழும்புகின்றது. இது ஒரு கதை ஒன்று, கொஞ்சம் இந்த மனதை புண்படுத்தக்கூடிய கதை, உண்மையாக நடந்த சம்பவம் தான் இது. இருந்தாலும் அன்பார்ந்தவர்கள், நாம் கற்றுக்கொள்வது, அனைவருமே ஒரு நல்ல ஆயனை தேடுகின்றோம். அனைவருமே ஒரு நல்ல ஆயனை தேடுகின்றோம். அதைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே நமக்கு உணர்த்துகின்றார். என்னவென்றால், ஆடுகளை முதல் வாசகத்திலும் நான் பார்க்கின்றோம், ஆடுகளையும் அந்த ஆடுகளும் இடையே உள்ள தொலைந்து போன ஆடுகளையும் நான் தேடி மீட்டு எடுப்பேன். அவர்களுக்கு மப்பும் மந்தாரமான அந்த நாட்களிலே அவர்களை நான் புல்வெளிக்கு எடுத்துச் செல்வேன் என்கிறார். அதாவது நமக்காக உழைக்கின்ற ஒரு ஆயன், நமது தேவையை அறிந்த ஒரு ஆயன், நமது வாழ்க்கையில என்ன நடக்கின்றது என்பதை உணரக்கூடிய ஒரு ஆயன், அந்த ஒரு நல்ல ஆயனாக இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். எனவே நமக்கும், ஆடுகளாய நமக்கும் நமது ஆயனாக இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள இணைப்பு இது மட்டுமே. என்னென்றால், அவர் நம்மீது அக்கறை கொண்டுள்ளார். எவ்வாறு என்றால் அன்பார்ந்தவர்களே, இந்த முதல் வாசகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், ஆயர்களை கடவுள் அனுப்பினார் ஒரு தலைவர்களாக. அவர்கள் தங்களுடைய பணியை செய்யவில்லை.
they did not do their responsibility well. அப்பொழுதும் அவர் மனம் சோரவில்லை, நீதி தலைவர்களை அனுப்புகின்றார், அவர்களும் தவறு இழைக்கின்றார்கள், மக்களை பேணி காப்பதில்லை. அது மட்டுமல்லாமல் அவர் பல நபர்களை அனுப்பி இவ்வாறு மக்களை மீட்டெடுக்க, மக்களுக்கு உதவி செய்ய, மக்களுக்கு நல்ல வழிகாட்டிகளை அவர் அனுப்பி வைக்க முயற்சி செய்கின்றார். அதைத்தான் நாம் பார்ப்போம். அவ்வாறு அவர்கள் தவறுகின்ற பொழுது ஆண்டவரே முன்னின்று அவர்களை மீட்டெடுப்பார். அதை மோசேயினுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது மக்கள் அவருடைய மீட்பை கண்டடைகின்றார்கள். சூசன் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். இளம் பெண்மணி அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த சோதனையிலிருந்து அவரை மீட்டெடுக்கின்ற அந்த தருணத்தை பார்க்கின்றோம். இவ்வாறு தேவைப்படுகின்ற நேரத்திலே கடவுள் தாமே முன் வந்து தனது மந்தைகளை பேணி காக்கவும் மீட்டெடுக்கவும், அந்த தொலைந்து போன ஆடுகளை தன்னுடன் சேர்க்கவும் அவர் முயற்சிக்கின்றார். இந்த அன்பான பண்பை நாம் ஒரு அருமையான தலைவர் நல்ல ஆயன் இயேசுவினிடம் நாம் பார்க்கின்றோம். எனவே தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வளர்ந்த பொழுது அவரை சுற்றியே ஒரு கூட்டம் வந்து கொண்டே இருந்தது. அவர்களுடைய தேவைகளை சந்திக்கின்ற ஒரு நண்பராக ஆண்டவரை சந்தித்தார்கள், இயேசுவை சந்தித்தார்கள். அவ்வாறு ஒவ்வொரு நேரமும் அங்கே அற்புதம் நடந்தது. ஒரு நல்ல தலைவரை சந்திக்கின்ற பொழுது அவர்களுடைய தேவையே மாற்றப்படுகின்றது, அவர்களுடைய வாழ்க்கை மாறுகின்றது, நல்ல ஒரு வாழ்க்கையை அவர் அமைத்து தருகின்றார். இதுதான் நல்லாயன் இயேசு கிறிஸ்து. இந்த நற்செய்தியை நாம் பார்த்தோம் என்றால் பல நேரங்களிலே நான் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தப்பட்டுள்ளது. நான் எனது மந்தையை பேணி காப்பேன், நான் அவர்களுக்கு ஒரு நல்ல ஆயனாக இருப்பேன், நான் முன்னின்று வழி நடத்து, இதே போன்ற வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் ஆண்டவர் நம் மீது அவ்வளவு அன்பு கூர்ந்துள்ளார். இந்த வாசகங்களை நாம் சிந்திக்கின்ற பொழுது நமக்கு எழும்புகின்ற ஒரு கேள்வியானது, எனது கடமை என்ன? வாட் ஐ ஹாவ் டு டூ? ஸ்நாபகர்லப்பருடைய திருமுழுக்கு யோவானுடைய அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கின்ற பொழுது அவர்கள் மக்கள் வந்து கேட்டது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? திருமுழுக்கு பெறதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதே போன்று நாம் இன்று இந்த திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே நாம் கேட்கின்ற கேள்வி, நான் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய கடமை என்ன? ஒவ்வொரு குடும்பத்தை எடுத்து பார்ப்போம். தாயுடைய கடமை என்ன? தந்தையுடைய பெற்றோர்களுடைய கடமை என்ன? அன்பார்ந்தவர்களே, ஒருவரை மதித்து நடப்பது, ஒருவரை மதித்து நடக்கின்ற பொழுது மற்றவருக்கு என்ன தேவை என்பதை நாம் சந்திக்க முடியும். ஒரு இடத்திலே மதிப்பு இருக்கின்றது என்றால் அந்த ஆட்களை நீங்கள் உண்மையிலேயே உங்களது நேரத்தை செலவழித்து அவர்களுடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. புரிந்து கொண்டாலே 80% ப்ராப்ளம்ஸ் ஆர் சால்வ்டு. 80% ப்ராப்ளம் எல்லாத்திற்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். புரிந்தால்தான் நாம் அதற்கேற்ற போல் நாம் நடக்க முடியும். இரண்டாவது, குழந்தைகளுடைய வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட ஒரு தலைவரை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். என்றால் தவறு செய்கின்ற பொழுது கண்டிக்கின்ற தலைவர்களை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பெற்றோர்களாக உங்களையும் சரி, சமுதாயத்திலே தலைவர்களாக இருக்கிற எங்களையும் சரி, மேலுமாக நற்செய்தியை பறைசாற்றுகின்ற தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருடமிருந்து எதிர்பார்ப்பது இதுதான். நாம் கற்றுள்ள அந்த அனுபவத்திலிருந்து அவர்களுக்கு நாம் வழிகாட்டுதல் வேண்டும். அவ்வாறு வழிகாட்டுகின்ற பொழுது நிறைய பேர் நமது வழிகாட்டுதலை எடுத்துக்கொள்வதில்லை. இருந்தாலும் நாம் மனம் தளராமல், இயேசு கிறிஸ்து மனம் தளர்ந்தாரா உங்களை மீட்டெடுக்க, ஒருவரை மீட்டெடுக்க? இல்லையே. மனம் தளராமல் தனது சிலுவையை சுமந்து சென்று அவர் நமது மீட்புக்காக முன்முனைப்போடு அவர் உயிரையை தந்தார், இரத்தத்தை சிந்தினார். அதே போன்று நாமும் நமது நேரத்தை செலவழித்து பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். நமது துன்பமாகத்தான் இருக்கும் பிறரை திருத்துவது என்பது. ஆனால் அவ்வாறு செய்கின்ற பொழுது நாம் நாளைய சமுதாயத்தை நாம் வளர்த்து எடுக்கின்றோம். நமக்கு நாமே ஒரு அடித்தளத்தை நாம் உறுதியாக அமைத்துக் கொள்கின்றோம். இதுதான் ஒரு நல்ல ஒரு தலைவருக்கு அழகு. இளைஞர்களாயிருக்கின்ற நாம், பிள்ளைகளாயிருக்கின்ற நாம் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை போல ஒரு நல்ல ஆயன் அவருடைய தலைவருடைய கட்டளைகளை கடைபிடித்து நடக்கின்றார். இதுதான் ஒரு போருக்கு சென்றாலும் சரி, ஒரு அரசராக இருந்தாலும் சரி, போருக்கின்று செல்கின்ற பொழுது இதுதான் என்ற ஸ்ட்ராட்டஜி, அதைப்படி தான் நான் நடக்க வேண்டும் என்று அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்றவாறு செயல்படுகின்ற பொழுது வெற்றி அடைகின்றான். அதே போன்று நாம் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டால் அன்பார்ந்தவர்களே, எதிலும் நாம் நன்மை அடைவோம், நல்லதை கற்றுக்கொள்வோம். கீழ்ப்படியாமல் பிறருக்கு எடுத்த சொல்லுக்கு மறுசொல் சொல்லுகின்ற பொழுது பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நான் தான் பெரியவன் என்று அவர்கள் முன்பாக காட்டிக்கொண்டு நாம் எப்பொழுதுமே வளர முடியாது. நமது அறிவுத்திறனிலே தான் இருப்போம், சொந்த அறிவுத்திறனிலே தான் இருப்போம். எனவே பிறரிடமிருந்து கற்றுக்கொள்பவனுக்கு தாழ்ச்சி முக்கியம். வளர்கின்ற பிள்ளைகளுக்கு தாழ்ச்சி முக்கியம், கீழ்ப்படிதல் முக்கியம். ஒபீடியன்ஸ் இஸ் a must.
Humility is a must for the one who wants to succeed, wants to grow in his life. அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலும் காட்டினார். அதே போன்று இயேசு கிறிஸ்துவையோ நல்ல ஒரு அரசரையோ நல்ல ஒரு தலைவரையோ தேடி அங்கே எங்கு செல்ல வேண்டாம். இயேசு கிறிஸ்து கூறுவது இந்த நற்செய்தியிலே, உங்கள் நடுவிலே நான் இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். எங்கே ஏழை ஒருவன் இருக்கின்றானோ, எங்கே ஒரு கஷ்டப்பட்டவர் துன்பப்பட்டவர் இருக்கின்றானோ, அங்கே அவர்கள் நடுவிலே நான் இருக்கின்றேன். அங்கே உயிர்த்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை நாம் பார்ப்போம். ஏனென்றால் அவ்வாறு துன்பப்படுகின்ற சோதனை உள்ள கஷ்டப்பட்டுள்ள நண்பர்களை அவர் அந்த மந்தையாக விட்டு விடுவதில்லை. அதுவும் சிதறி போன ஆடுகள் தான், அதுவும் தொலைந்து துன்பப்படுகின்ற ஆடுகள் தான், அதுவும் நரிகளாலும் மற்ற பிற பிராணிகளாலும் துன்பப்படுகின்ற ஆடுகளை அவர் பேணி காக்கின்ற ஒரு நல்லாயனாக இருக்கின்றார். எனவே தனது சொந்த ஆயர்களை அனுப்பி, தனது சொந்த தலைவர்களை அனுப்பி அவர் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்வழி காட்டுவார். எனவே நாம் தயாராக இருப்போம். அறிந்து கொள்ள, எந்த ஆடு துன்பப்படுகின்றது என்பதை அறிந்து கொள்ள ஆண்டவரை நாடினோம் என்றால் இப்பேற்பட்ட செயல்களில் ஈடுபடும். சிறப்பாக ஜெபம் செய்வது நல்லது, திருப்பலிக்கு வருவது நல்லது, திருவருட்சாதனங்களில் பங்கேற்பது நல்லது. அந்த பங்கேற்பதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய திறன்களையும் அறிவு திறன்களையும் ஆற்றல்களையும் கொண்டு பிறருக்கு உதவுகின்ற பொழுது நாம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகின்றோம். நாம் நமது பெயரை விண்ணகத்திலே இடம்பெறச் செய்கின்றோம். எனவேதான் ஒரு மனிதன் ஒரு அரசராக ஆட்சி செய்கின்ற பொழுது 3 விஷயங்களை அவர்கள் பார்ப்பார்கள். நல்ல ஒரு அரசன் என்றால் அந்த நாட்டிலே அமைதி இருக்க வேண்டும், அந்த நாட்டிலே ஒற்றுமை இருக்க வேண்டும். ஒற்றுமை என்றால் அங்கு அன்பு தழைத்து ஓங்கும். அவர் அன்பு தழைத்து ஓங்குகின்ற பொழுது அவர் ஒரு நீதியான ஒரு அரசராக இருப்பார், நேர்மையான அரசராக இருப்பார். அங்கே வேற்றுமைக்கோ இடமிராது, மேலுமாக தவறுதல் நடப்பதற்கு இடமிராது. அப்பேற்பட்ட ஒரு தலைவரை நாமும் எதிர்நோக்கி தொடர்ந்து ஜெபிப்போம். நமது வீட்டிலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை ஒரு நல்ல ஒரு தலைவராக இயேசு எவ்வாறு தானே நான் என்று முன்வந்து செய்தாரோ அதே போன்று நாமும் முன்வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக நடக்கின்ற பொழுது நாம் இறைவன் இயேசுவை தமது அரசராக நமது உள்ளத்திலும் சரி நமது இல்லத்திலும் சரி ஏற்றுக்கொள்வோம். அதைத்தான் புனித சவேரியாரும் செய்தார். தனது வாழ்வின் மூலமாக எது நல்லதோ அதை தேர்ந்து கொண்டார். தனது ஆன்மாவை இழக்க அவர் விரும்பவில்லை. அவருடைய கையிலே அனைத்தும் இருந்தது. இந்த உலகத்தையே அவர் வெல்வதற்காக முயற்சி செய்தார். ஆனால் அவர் தேர்ந்தெடுத்ததோ தனது ஆன்மாவை நான் காப்பாற்ற வேண்டும், அதை இழந்து விட்டால் அதற்கு வேறு எந்த பொருளுமே இல்லை என்று சொல்லி அந்த ஆன்மாவை தேடி அவர் சென்றார். அழிந்து போன ஆன்மாக்களை தேடி சென்றார். அதை மீட்டு இறைவன் பால் கொண்டு வர அவர் முயற்சித்தார். இதே முயற்சி தொடர்ந்து நமது இல்லத்திலே நாம் செய்வோம், நமது சமுதாயத்திலே செய்வோம், நமது திரு அவையிலே செய்வோம். தொடர்ந்து முயற்சிப்போம். நாம் எப்பொழுதெல்லாம் தளர்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் நம் நல்லாயன் இயேசு கிறிஸ்து நம்மை செம்மையான வழியிலே வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம்.